வணக்கம் நண்பர்களே, டாம்கோலேருந்து தாமஸ். நம்ம இன்றைக்கி டாம்கோ ரோவர் நம்ம இப்போ தயார் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு கஸ்டமர் வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு மேலே ஏற்றிட்டு போகிறது ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எனக்கு வீல் வச்சு தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாடல் பண்ணி கொடுத்தோம். அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உணர்ந்தார். ஏன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் வரணும்னா அதை மேலே ஏற்றி ஒரு மேடு பார்த்து அதை அங்கேருந்து ஏற்றி கொண்டு வரது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரோட இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர் இருக்குன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் வரதுக்கு டெய்லியும் போயிட்டு வருவார். அப்படிங்கிறப்ப ஓட்டிகிட்டும் போக முடியாது. ஏன்னா வண்டியோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா மிஷினோட ஸ்பீடு 2 கிலோமீட்டர் தான் ஒரு ஹவருக்கு போகும். அந்த மாதிரி போயிட்டு வரப்போ அவருக்கு எங்கேயும் லேட் ஆயிரும். ஆனால் பார்த்திங்கன்னா இது மாதிரி மெத்தடில் அவர் ஃபாலோ பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அவர் எந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துட முடியுது. ரோவரில் இந்தியாவில் முதல் முறையாக பார்த்திங்கன்னா இது மாதிரி நீங்கள் இங்கே தான் பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் டிசைன் வேணாலும் நம்ம பண்ணித்தர முடியும். கண்டிப்பாக வாங்க. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.